உட்கார நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ட்ரைவும் தனியாக எடுத்து வெளியே க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதோ இல்லை ஊற்றிக்கிறதோ யூஸ் பண்ணிக்கலாம். செட்டாகவும் எடுத்துக்கலாம். கால் கிட்ட எடுத்து மிதி போடுறது வேண்டாம். இதே தான் இருக்கா? இருக்கேன். எங்கே கால் கிட்ட உள்ள இருக்கு உள்ள வச்சுட்டியாப்பா? ஒன்றும் இதில் வந்து ஃப்ரீசர் ட்ரே 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசரில் இதில் 2 ட்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரீசர் எனக்கு. ஆமாம், ஃப்ரீசர் யூஸ் பண்ணிக்கலாம். இது லெஃப்ட் சைடு ஃபுல்லாக ஃப்ரீசர் தான். லெஃப்ட் சைட் ஃபுல்லாக ஃப்ரீசர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் அதே மாதிரி நீங்கள் உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கலாம். இது மட்டும் மாற்ற முடியாது. மற்ற எல்லாமே நீங்கள் மில்க் ட்ரே இது சார் மில்க் ட்ரே யூஸ் பண்ணிக்கலாம். இது ஃப்ரிட்ஜுக்கும் பார்த்தீங்கன்னா 2 ட்ரே கொடுத்துருக்காங்க. 2 ட்ரே யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் நார்மல் ஃப்ரூட்ஸோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். கேமரா இங்கே பார்த்தீங்கன்னா கேமரா இருக்குது. உள்ளே என்ன பொருள் இருக்குன்னு பார்க்கறதுக்கு கேமரா. உள்ள ஒரு ஸ்பேனர் கொடுத்துருக்காங்க. கீழே லெக் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேனர். மற்றபடி எல்லாமே மெயினில் தான் இருக்கும். ஏதோ ஹோம் பட்டன் இப்படி தான் இருக்கும். நீங்கள் டிஸ்பிளேல என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும், திருப்பிக்கலாம். இது குக்கீஸ் ஐட்டம். குக்கீஸில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் பார்த்துக்கிறதுக்கு. அதோட ஆட் நீங்கள் எதாவது ஷேர் பண்ணோம் அப்படின்னா ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். மற்றவங்களுக்கு யாராவது ஷேர் பண்ண போகிறீங்க அப்படின்றது ஷேர் பண்ணுறது. மற்றது நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் வந்து டீட்டெயில் இன்பில்டாக இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். போக போக ஒன்று ஒன்றா போயிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் ஷாப்பி கம்யூனிட்டிஸ் இதில் எல்லாமே நம்ம குக்கீஸ் சம்மந்தப்பட்டது தான் இதில் வரும். சரிங்களா? இதில் ரெசிப்ட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். சர்ச் பண்ணுறது இதில் சிக்கனா இங்கே தனித்தனியாகவும் உங்களுக்கு இன்பில்டாக டீட்டெயிலாக இருக்கும். அது எத்தனை கிராம் போடணுன்றது, கலரிஸ் எத்தனை கிராம் வேணும் அப்படின்றது அதுவே காட்டும் உங்களுக்கு. நீங்கள் எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அது இன்க்ரீடியன்ஸ் காட்டும். நெக்ஸ்ட்டு இதில் 3 வால்பேப்பர் இருக்கும். இது வந்து எக்ஸிட் ஆகிற பேக் வர பட்டன். மேலே உங்களுக்கு டைம் காட்டிடும். செட்டிங்ஸ் உள்ளே போயும் டைம் செட் பண்ணலாம். இப்படி ஏதாவது தள்ளிங்க அப்படின்னா உங்களுக்கு கேலண்டரும் ஜஸ்ட்டு வால்பேப்பர் மாதிரி வரும். இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா ஸ்பாட்டிஃபை பாட்டு கேட்டு நீங்கள் பாட்டு வச்சுக்கலாம். கடைசியாக போட்டு தரேன். ஸ்பாட்டிஃபை பண்ணால் அதுக்கு ஸ்பாட்டிஃபைக்கும் சைன்இன் பண்ணணும். நீங்கள் சரிங்களா? சைன்இன் பண்ணிவிட்டு ஸ்பாட்டிஃபை யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறது, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதெல்லாமே இந்த ஆப்பில் போய்ட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். இன்ஸ்டாகிராம் எல்லாமே இதை பார்த்துக்கலாம். யூடியூப்பும் நீங்கள் போய் இதில் போய் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஸ்மார்ட் திங் ஆப் மூலிமா ஃபோன்லேயே நீங்கள் கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ஸ் எல்லாமே ஃபோன்லேயே உங்களுக்கு காட்டும். அதை நீங்கள் ஃபோன் மூலிமா இதே மாதிரி இருக்கும். நீங்கள் டிவைஸை பேக் பண்ணிக்கலாம். இதில் எத்தனை டிவைஸ் ஒரு டிவைஸும் நீங்கள் எத்தனை பேர்னாலும் கனெக்ட் பண்ண மேக்ஸிமம் ஒரு 3 to 4 மட்டும் தான் கனெக்ட் பண்ண பேர் பண்ண முடியும். இதே கனெக்ட் பண்ணலாம். அவ்வளோதான். இதை தவிர்த்து நெக்ஸ்ட்டு இது எக்ஸிட் ஆகிற பட்டன் கீழே வர்றது. ஓகேங்களா? நீங்கள் எதாவது டைம் செட் பண்ணி வச்சிங்கன்னா அலாரம் உங்களுக்கு இங்கே காட்டும். என்ன நோட்டிஃபிகேஷன் இல்லை சாஃப்ட்வேர் அப்டேட் ஆகணுன்றது காட்டும். இப்போ அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலெக்ஸா வந்து அப்டேட் பண்ண சொல்லுது. அலெக்ஸா எதனா கனெக்ட் பண்ணணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அப்டேட் காட்டுறது இந்த பெல் சிம்பிள். அலெக்ஸா அப்டேட் பண்ணிடலாம் சார். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது பேக் போகிற பட்டன். இதுதான் ஹோம் பட்டன். ஹோம் ஜென்ரல் இந்த டிஸ்பிளே வர்றது இப்படி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு நம்ம ரீசெண்டாக பார்த்தது லிஸ்ட்டு வந்து இதில் காட்டும். ரீசெண்ட் பட்டன் வேறு. ஆமாம். நெக்ஸ்ட்டு இது பிக்ஸ்மியில் பிக்ஸ்மி வாய்ஸ் சர்ச் பண்ணுறது, இந்த டிஸ்பிளே காட்டுறது எல்லாமே. கால் நக்கியா ஃபோன்லையா டிஸ்பிளே கனெக்ஷன் ப்ராப்ளம் இது மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ செட்டிங்ஸ் ஏதாவது போகணும், செட்டிங்ஸ் எதனா மாற்றினா மேலேருந்து கீழே தள்ளிங்கன்னா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணுறது. ஒய்ஃபை வேணாம்னா நீங்கள் ஒய்ஃபை ஆஃப் பண்ணிக்கலாம். மைக் வேண்டாம்னா சொல்கிறது வேணாம்னா மைக் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஸ்மார்ட் வியூ. ஃபோன்லேருந்து மிரர் கனெக்ட் பண்ணுறது ஸ்மார்ட் வியூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனை வேண்டாம்னா நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். மறுபடியும் அதே மாதிரி டச் பண்ணிங்கன்னா வந்துடும். ஓகேங்களா? இது செட்டிங்ஸ் உள்ளே போகிறது சொல்கிறேன். இது பிரைட்னஸ். நீங்கள் இது டிஸ்பிளேயோட பிரைட்னஸ் எவ்வளோ வேணும் கம்மின்றது நீங்கள் இன்க்ரீஸாக டிக்ரீஸாக பண்ணிக்கலாம். வால்யூம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மியூட் பண்ணிக்கலாம், அன்மியூட் பண்ணிக்கலாம். ஃபுல் சவுண்டாக வச்சு டிஸ்பிளே பிரைட்னஸ் ஆட்டோமேட்டிக் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அது உள்ளதான் ஆட்டோமேட்டிக் இருக்கும். இப்போதைக்கு நீங்கள் மேலே அதில் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது செட்டிங்ஸ் உள்ளே போனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கனெக்ஷன் ஸ்பீக்கர்ஸ் என்னென்ன கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றது. ஒய்ஃபை நெட்வொர்க் ஸ்டேட்டஸ் பார்க்குறது. வேறு எதனா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணணும்னா இதில் தான் போகணும். இங்கே அடிஷனல் ஆட் கிடச்சுன்னா அந்த ஒய்ஃபை கனெக்ட் பண்ணலாம் மாற்றுறீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு நெட்வொர்க் ஸ்டேட்டஸ். இதில் ஒய்ஃபை கரெக்டாக இருக்கா, கனெக்ஷனில் இருக்கா. இந்த இடத்துல இன்ட்டு போட்டுருந்ததுன்னா எதில் உங்களுக்கு கனெக்ட் ஆகலாம் நீங்கள் தெரியும். இப்போ ஃப்ரிட்ஜுக்கும் ரவுட்டருக்கும் கனெக்ட் ஆகலையா, இல்லை ஃப்ரிட்ஜுக்குமே டேரெக்டாக ஒய்ஃபைலேருந்தே வரலையான்றது. இந்த பக்கம் சிம்பிள் போட்டுருந்தோன்னா நம்ம வெளியிலேருந்து வர ஒய்ஃபைக்கும் ரவுட்டருக்குமே கனெக்ஷன் இல்லை. இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி எதில் சிம்பிள் இருக்கும் அது நமக்கு கனெக்ஷன். ஃபோன் கனெக்ஷன் ஃபோன் மெத்தட் தான். இது ப்ளூடூத்.
ப்ளூடூத்தில் நீங்கள் ஒரு ஃபோனோட இது ப்ளூடூத்தை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். அதான் ஆப்ஷன் அதிலே காட்டுது, அதை வச்சு Option பண்ணிக்கலாம். இதுலயே ஓகே அதை வச்சு அப்படியே பண்ணிக்கலாம் நீங்கள். வேறு கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது எப்படி கனெக்ஷன் கொடுக்கணுன்ற செட்டப் மட்டும்தான். ஓகேங்களா? கனெக்ஷன் என் ஃபோனில் கனெக்ட் பண்ணி விட்ருங்க. உங்கள் ஃபோனில் தான் ஸ்மார்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் திங் கனெக்ட் பண்ணிக்கலாம். என்ன ப்ளூடூத் கனெக்ட் பண்ணால் பாட்டு கேட்டுட்டு இருப்பேன். சரிங்க சார், கனெக்ட் பண்ணிக்கலாம் சார். பசங்க நெக்ஸ்ட்டு டிஸ்பிளேயோட வால்பேப்பர் கேட்டிங்களா, பிரைட்னஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் உள்ளே பண்ணிக்கலாம். ஆட்டோ மோடு இல்லை, அப்புறம் பண்ணிக்கலாங்க. அது இது க்ளீன் ஸ்க்ரீன் மோட். ஜஸ்ட்டு சும்மா இது பண்ண மாதிரி தான் இருக்கும். நம்ம பிரைட்னஸ் உள்ள டிஸ்பிளேக்கு இதுவாக இருக்கும், அவ்வளோதான். இது வால்பேப்பர் ஏதாவது நீங்கள் செட் பண்ணோன்னா செட் பண்ணிக்கலாம். இதில் என்ன வால்பேப்பர் வேணும், என்ன கலர் வேணுன்றதை நீங்கள் அப்ளை செட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துக்கலாம். நம்ம ஃபோட்டோ வச்சிட வேண்டியதான், குடும்ப ஃபோட்டோ. அவ்வளோதான், குடும்ப ஃபோட்டோ வச்சுருங்க. அது வந்து நார்மலாக இருக்கும்போது அப்படியே இதுவாக அப்படியே. இது டேப் வியூவில் செட்டிங்ஸில் வர்றது உங்களுக்கு வியூ பண்ணி காட்டும் மேலே டேப் வியூ. இது ஸ்க்ரீன், கவர் ஸ்க்ரீன், அது சொல்லுறது கவர் ஸ்க்ரீனும் ஸ்டேட்டஸ். இது சவுண்ட் மோட். சவுண்டில் நீங்கள் மீடியாவோட சவுண்டு, யூடியூப் அது மாதிரி சவுண்ட்லாம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். இது இந்த மானிட்டரோட சிஸ்டமும் கம்மி பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம். டச் சவுண்டு வேணுமா உங்களுக்கு கீபேடுன்றதை எனேபிள் பண்ணிக்கலாம். இது நோட்டிஃபிகேஷன் இங்கே காட்டுது இல்லைங்களா, இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது நோட்டிஃபிகேஷன் சாஃப்ட்வேர் அப்டேட் குக்கி சம்மந்தமாக தான் உங்களுக்கு இங்கே அப்டேட் காட்டும். இது சாம்சங் அக்கௌண்ட் நம்ம கிரியேட் பண்ணியாச்சு. மறுபடியும் வேறு ஏதாவது அக்கௌண்ட் கிரியேட் பண்ண போகிறீங்கன்னா சைன் அவுட் பண்ணிவிட்டு இதிலே கிரியேட் பண்ணிக்கோங்க. பிக்ஸ்மியும் உங்களுக்கு செட்டிங்ஸ், வாய்ஸ் அலெக்ஸா மாதிரி தான் பிக்ஸ்மியும். இதுவும் செட்டிங்ஸ் கேட்கும், இதுக்கும் சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். அலெக்ஸா கனெக்ட் பண்ணல நீங்கள் இன்னும் பண்ணிக்கலாம். கனெக்ட் ஆகிருக்கு அலெக்ஸா கனெக்ட் பண்ணிக்கலாம். இது டேட் அண்ட் டைம் செட் பண்ணுறது. மற்றபடி நம்ம மொபைலில் இருக்கிற எல்லாமே சேம் ஆப்ஷன். சேம் ஆப்ஷன்.